திருநெல்வேலி நத்தமேடு பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 4 பில்டிங் தள்ளி தான் இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா வந்து 1008 ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் வந்து 1600 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்கு, இது செட்பேக் ஏரியா விட்டுருக்காங்க. செட்பேக் ஏரியா விட்டு தான் வந்து இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணணுன்னா வந்து இந்த ஏரியாவில் வந்து ஒரு கடை கட்டிக்கலாம். இந்த ஏரியாவில் கடை கட்டிக்கலாம். இல்லை இது ஆக்சுவலி இது டியூப்ளெக்ஸ் ஹோமு. இந்த டியூப்ளெக்ஸ் ஹோமே நீங்கள் வந்து 2ஆக பிரித்து மேலே கீழே 2 இடத்துல வந்து வாடகை விட்டாலும் தரமாக விட்டுக்கலாம். ஹாலில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன், டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. உள்ளே ஸ்டேர்கேஸ் வச்சு எஸ்எஸ் ஹேண்ட் ரைலிங் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு அழகான பால்கனி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அதில் அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. அப்படியே வேலை போனீங்கன்னா ஸ்டேர்கேஸு, சுற்றி வீடுங்க தான் இருக்குது ஃபுல்லாகவே. இந்த வீடை பொறுத்தவரை நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கீழே வந்து அவுட்டில் வந்து ஒரு ஸ்டேர்கேஸ் போட்டிங்கன்னா வந்து இது 2 பார்ட்டிஷனாக பிரித்து மேலே கீழே வாடகையும் விடலாம். அதேமாதிரி கார் பார்க்கிங் விட்டுட்டு அங்கே வந்து கடையும் கட்டிக்கலாம். ஏன்னா வந்து இந்த ரோடு தான் வந்து மெயின் ரோடு. இதில் ஃபுல்லாக உள்ள பெரிய ஊரே இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 300 வீடு தாண்டி இருக்கும். ஸோ இந்த ரோட்டில் தான் வந்து எல்லாம் க்ராஸ் பண்ணி போகணும்.